இந்த ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா உங்கள் வீடே செம கூலிங் ஆகிடும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு ஏசி வாங்கியிருந்தோம். சரி அதில் திடீர்னு பார்த்தீங்கன்னா சரியாக கூலிங்கே வரல. சரி எவ்வளோ தான் கூலிங் வச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சரி இது என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சரி யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தா சரி அப்புறமா தான் நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். சரி அதை நம்ம பண்ணி பார்த்துருவோம் சொல்லிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏசி ஆஃப் பண்ணியாச்சு. சரி மோஸ்ட்லி நம்மளுக்கு கூலிங் வரலனாவே மேலே ஒரு ஃபில்டர் இருக்கும். சரி அதில் டஸ்ட்டு வந்து சேர்ந்துட்டா தான் கூலிங் வராதுன்னு சொல்லியிருந்தாங்க அந்த வீடியோவில். சரி அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அதை கைட்டிலான்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருந்தது. ஒரு லாக் மாதிரி தான் இருந்தது. அது கைட்டின உடனே அந்த ஃபில்டர் தனியாக வந்துச்சு. பார்த்தா சொன்ன மாதிரியே செம்ம டஸ்ட்டு. அதனால தான் கூலிங் வந்து வராமல் இருந்திருக்கு போல். சரி இதை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போது இது வந்து ஒரு வலை மாரி இருக்குது. நம்ம நார்மலாக கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணலாம். சரி அப்படியே டஸ்ட்டர் க்ளீன் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தண்ணி ஊற்றி. சரி அப்புறமா வந்து க்ளீன் பண்ணி பக்காவாக மாட்டிடலாம்னு சொல்லிட்டு மாட்டிட்டேன். சரி ஈஸி தான் மாட்டுறதும். அப்படியே அந்த லாக்லேயே வச்சு ஈஸியாக அப்படியே பின் பண்ணிட்டா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எப்படி தான் இருக்குது கூலிங்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி சரி டெஸ்ட் பண்ணேன். சரி கொஞ்ச நேரம் ஆன் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரி ஆன் ஆகிட்டு பார்த்தா சரி வேறு லெவல் கூலிங் இருந்தது. புதுசாக எப்படி வாங்கும்போது இருந்தது அப்படி இருந்தது. நம்ம கேமராமேனால குளிர் தாங்கவே முடியல.